வெல்கம் டு கோப்ஸ் கிச்சன். நான் இன்றைக்கி திருநீற்று பச்சிலையை வச்சு ஒரு தேநீர் செய்ய போகிறேன். திருநீற்று பச்சிலை கூட கருந்துளசியும் 4-5 ஓமவல்லி இலைகளையும் சேர்த்து செய்ய போகிறேன். வாங்க செய்கிறது பார்க்கலாம். ஒரு ஜாரில் போட்டு சுற்றி எடுத்துக்கலாம். இந்த திருநீற்று பச்சிலை கூட இஞ்சி சேர்க்குறேன். இஞ்சி, கருந்துளசி, ஓமவல்லி இலை எல்லாத்தையும் ஒரு சுற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை நான் தண்ணி கலந்து கொதிக்க விட போகிறேன். இதை ஊற்றிடலாம். இதில் இஞ்சியும் சேர்த்துருக்கேன். அடுப்பு பற்ற வச்சிடலாம். பனங்கள் கண்டு சேர்த்துக்கிறேங்க. பனங்கள் கண்டு நல்லா கொதிக்கிட்டோம். இந்த திருநீற்று பச்சிலையை பொதுவாக எல்லாரும் டீனேஜ் கேர்ள்ஸ் முகத்துக்கு மட்டும்தான் போடுவாங்க, முகப்பருவுக்காக. அது மட்டும்தான் சரி பண்ணும். ஆனால் இதை உள்ளுக்கு சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட 12 வகையான உடல் உபாதைகளை அது சரி செய்யுதுங்க. இருமல்லிருந்து தூக்கமின்மை, பின்ன வயிற்றுவாயு உபாதைகள் எல்லாத்தையும் சரி செய்யும். அந்த பச்சிலையை கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுறுசுறுப்பு கிடைக்கிறதோட யூரினரி இன்ஃபெக்ஷன், எரிச்சலை சரி செய்யும். பாருங்க, ஒரு 7 நிமிஷத்துலேயே கொதி வந்துருச்சு. ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், நிறுத்திடலாம். இப்போ பாத்திரத்துக்கு போட்டுக்கலாம். திருநீற்று பச்சிலை கஷாயம் ரெடிங்க. கன்சீவாக இருக்கிற லேடிஸ் இஞ்சியை தவிர்த்துட்டு சுக்கு கலந்துக்கலாம் கடைசியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,